துணியை ரெண்டாக மடித்து போட்டதுக்கப்புறம் ஒரு இன்ச் மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ மார்க் பண்ண இடத்துலேருந்து 15 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு 2.5 இன்ச்சு கழுத்துக்கும் ஷோல்டருக்கு 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ஸ்டிச்சிங்க்காக ஒரு 1/4 இன்ச்சுக்கு இந்த மாதிரி கோடு போட்டுக்கலாம். அடுத்தது கழுத்துடைய நீளம் 10 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன், ஆமுடைய நீளம் 5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன், அகலம் 4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். சென்டரில் 1 இன்ச்சுக்கு வளைவு கொடுக்கறதுக்கு மார்க் பண்ணி வளைஞ்சிக்கலாம். ஆமுடைய சுற்றளவுக்கு 4 இன்ச்சு மார்க் பண்ணி 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சுக்காக மார்க் பண்ணிக்கலாம். இடுப்புடைய சுற்றளவு 8 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன், எக்ஸ்ட்ரா 1/2 இன்ச்சு 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா உள்தையலுக்காக ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் கோடு போட்டதுக்கப்புறம் ஷோல்டருடைய சென்டர் பகுதியில் நம்ம முதுகு பக்கத்துக்கு டாட் பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி டிராயிங் பண்ணிக்கலாம். கழுத்துடைய அகலம் பார்த்திங்கன்னா 2.5 இன்ச் இல்லாமல் 4 இன்ச் வைக்கிறேன். இப்போ 4 இன்ச்சுக்கு கோடு போட்டுக்கலாம். போட்டதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா கார்னரில் ஒரு வளைவு கொடுத்துர்லாம். இப்போ கழுத்து இடத்துல குறுக்கமாகவும் முதுகு இடத்துல அகலமாகவும் இருந்தால் எப்படி வருங்கிறத அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம்.